ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரோட் ஸ்டார்ஸ். நான் உங்களுக்கு மரவேல். இன்றைக்கி நம்ம எந்த ரூட் ட்ரை பண்ண போகிறோம்னா, பாலார்லேருந்து ஒகேனக்கல் வரைக்கும் நம்ம கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸில் ட்ரை பண்ண போகிறோம். இந்த பாலார் வரைக்கும் நீ எப்படிப்பா வந்தேன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நான் மேட்டூர்லேருந்து பாலார் வரைக்கும் வந்த ஒரு கேஎஸ்ஆர்டிசி ரைடு பற்றி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அண்ட் தென் இந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், அண்ட் ஐ பட்டன்லேயும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அந்த வீடியோவும் ஃபுல்லாக பாருங்கள். அண்டு இந்த ட்ரிப் பார்த்தீங்கன்னா 3 பார்ட்டாக வரணும் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட் பார்ட் மேட்டூர் டு பாலார், இப்போ பாலார் டு ஒகேனக்கல். அண்ட் தேர்டு பார்ட் பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல்லேருந்து இன்னொரு பிளேஸ் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். அதோட வீடியோ அடுத்து கன்யூஸாக வரும். ஸோ வீடியோ எந்த ஒரு இடத்துல ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் என்னென்ன காமிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போகிற ரூட் அதாவது ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் வருது, ஒரு ஃபாரஸ்ட் ரூட்டு. அதில் இருக்கக்கூடிய சில பிளேசஸ் பற்றி சம் இன்ஃபோஸும் அண்டு அங்கே ஒகேனக்கல்லில் என்னென்ன பிளேஸ் நம்ம இருக்குது அப்படின்றதையும் ஒரு சின்ன ஒரு கிளிப்பாகவும் லாஸ்ட்டில் காட்டியிருக்கேன். அண்டு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அண்டு நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட சப்போர்ட் எனக்கு வந்து நிறைய தேவைப்படுது. ஏன்னா உங்களோட சப்போர்ட்டை பொறுத்து நம்மளோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நல்லா பெட்டராக நல்லா பண்ண முடியும். ஸோ வாங்க ஒரு சின்ன ப்ரிவியூ பார்த்து நம்ம அதுக்கப்புறம் வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இருக்கக்கூடிய இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, மேட்டூர்லேருந்து மாதேஸ்வரம் மலை போடுற ரோட்டில் பாலார்ன்ற ஒரு இடத்துல இருக்கோம். இங்கேருந்து நம்ம ஒகேனக்கல் நம்ம வந்து கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸில் ட்ரை பண்ண போகிறோம். அந்த ரூட் எப்போ இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் அந்த வீடியோவில். இப்போ நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய பஸ் வந்துருச்சு. வாங்க நம்ம அதில் போகலாம். நான் இந்த பாலாருக்கு எப்படி வந்துன்னு கேட்டிங்கன்னா, நான் இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். மேட்டூர்லேருந்து பாலார் வரைக்கும் நான் எப்படி வந்தேன்ட்டு உங்களுக்கு நான் ஐ பட்டன்லேயும் லிங்க் கொடுக்குறேன். நம்ம இப்போ அந்த பாலார்லேருந்து ரைட் சைடு கோபிநத்தம் வழியாக ஒகேனக்கல் போகிற ரோட்டில் ஒரு 1 கிலோமீட்டர் வந்தோம்னாலே கர்நாடகா ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் இருக்கும். அங்கே வந்து மோஸ்ட்லி எல்லாரையும் செக் பண்ணி தான் அதுக்கப்புறம் உள்ள விடுவாங்க. பிகாஸ் அது வந்து ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட் ரூட்டு. இந்த வண்டியோட பைலட் நேம் ராஜு அண்டு கண்டக்டர் நேம் வந்து விஜய்ங்க. நம்ம ராஜு அண்ணா வந்துட்டு நமக்கு நல்லா க்ளோஸ் ஆகிட்டார். பிகாஸ் அந்த பாலார்லேருந்து நான் ஒகேனக்கல் போயிட்டு ரிட்டன் அந்த அங்கே ஒகேனக்கல்லேருந்து இன்னொரு பிளேஸ் ட்ரை பண்ணோம் அதே பஸ்ஸில். அது வந்து தேர்டு வீடியோவும் வரும். ஸோ மறக்காமல் தேர்டு வீடியோவும் பாருங்கள். இந்த ரூட்டில் ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, வீரப்பன் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது அவரை வந்து சந்தன கடத்தல் வீரப்பன் சொல்லுவாங்க. அவர் வந்து பிறந்த ஊர் வந்து கோபிநத்தம். அந்த ஊர் வழியாக தாங்க இந்த பஸ் போகும். கிட்டத்தட்ட இந்த பாலார்லேருந்து எத்தனை கிலோமீட்ரு வரும்னு பார்த்தீங்கன்னா, பாலார்லேருந்து கோபிநத்தம் வந்து ஒரு 16 கிலோமீட்டர் வரும். அங்கே கோபிநத்தத்துலேருந்து ஒகேனக்கல் வந்துட்டு ஒரு 13 கிலோமீட்டர் வரும். டோட்டல் வந்து 29 கிலோமீட்டர் ஆகும். நம்ம மேட்டூர்லேருந்து வந்தோம்னா மேட்டூர்லேருந்து பாலார் வரைக்கும் ஒரு 30 கிலோமீட்டரும், இங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் ஜர்னி பண்ணோம்னா நம்ம ஒகேனக்கல் வந்து ஃபால்ஸ் போயிடலாம். அதாவது அது வந்து கர்நாடகா பார்டரில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கரைக்கு போயிடலாம். நீங்கள் இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணோம்னா கர்நாடகா ஸ்டேட் பஸ்ஸில் மட்டும் தான் ட்ராவல் பண்ண முடியும். பிகாஸ் அவங்க மட்டும் தான் ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு 2 or 3 பஸ்ஸஸ் மட்டும் தான் ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே வந்து எனி டைம் பஸ் கிடையாது, டைமிங்க்கு தான் இருக்குன்னா. இதனோட டைமிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். அதில் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ப்ரைவேட் வெஹிக்கிளில் போகிறதுனா போய்க்கலாம். அங்கே வந்துட்டு அதாவது தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக வர சமயத்தில் மட்டும் அலோவ் பண்ணுறதில்லைன்னு சொல்லியிருந்தாங்க. நான் போனப்போ தண்ணி கம்மியாக இருந்தனால அலோவ் பண்ணியிருந்தாங்க ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸ், கார் அண்டு பைக் எல்லாமே. ஸோ மோஸ்ட்லி அங்கே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகலாம். இப்போ ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆறு. இந்த ரூட் ஃபுல்லாகவே ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்கும் ஒரு 30 கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஆற்று ஒட்டின வாக்கிலே தான் போவீங்க.
கிட்டத்தட்ட அந்த ஆற்றுக்கு இந்த ரோட்டுக்கு எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடிக்குள்ளே தான் தூரம் இருக்கும். அவ்வளோதான். இந்த இந்த ஒட்டின ரேஞ்சுக்கு இப்படியே தான் போயிட்டே இருக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல். இன்னொரு முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரூட்டை பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் எதுவும் கிடையாது. நீங்கள் மேட்டூர்லேருந்து வரவங்களா இருந்தீங்கன்னா பிகாஸ் ஒரு குளத்தூர்லேயே ஃபியூவல் ஃபில் பண்ணிக்கிங்க. சப்போஸ் நாங்கள் இந்த பக்கம் இருந்து வரோம், ஒரு கொள்ளைகள் சைடுருந்து வரோம் அப்படின்னா நீங்கள் மாதேஸ்வரம் மலை முன்னாடியே நீங்கள் வந்து ஃபியூவல் ஃபில் பண்ணிக்கிங்க. பிகாஸ் நான் பார்த்த வரைக்கும் இந்த ரூட்டில் எதுவும் இருக்க மாதிரி பெட்ரோல் பங்க் பாலார் வரைக்குமே எதுவும் இருக்க மாதிரி எதுவும் தெரில. இந்த ரோட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரோடு இப்படி தாங்க இருக்கும். இந்த சின்ன ரோடாகவே தான் இருக்கும். ரோடு வந்து ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. அங்கங்கே கொஞ்சம் டேமேஜாக தான் இருந்துச்சு. அண்டு இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ரோடு பார்த்திங்கன்னா சல்லுன்னு ஒரு இடத்துல நல்லா மேலே மேடு ஏறும். அப்புறம் பார்த்தா டக்குன்னு சல்லுன்னு கீழே இறங்கும். அப்புறம் பார்த்தா டக்குன்னு கொஞ்சம் மேலே ஏறும். ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரியே சொல்லலாம்னு வச்சிங்களேன். மேடு பள்ளமாக ஏறி இந்த சின்ன ரோட்டில் போயிட்டே இருக்கும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியா தான். ஸோ மோஸ்ட்லி எங்கேயுமே வந்து இடையில எதுவும் வண்டி ஸ்டாப் பண்ணி எதுவும் பண்ணாதீங்க. நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா அதை செஞ்சு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட சப்போர்ட் எனக்கு வந்து நிறைய தேவைப்படுது. பிகாஸ் நான் நிறையா ஹைடன் பிளேசஸ் ரூட்டஸ் தான் நான் வந்து மேக்ஸிமம் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நம்மளோட சேனலுக்குள்ளே இருக்க வீடியோஸையும் பாருங்கள். உங்களுக்கு வீடியோலாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். பிகாஸ் நான் இந்த ரூட்டில் நான் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கேன் பிரதர் அப்படின்னீங்கன்னா உங்களோட ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி கொஞ்சம் நம்மக்கிட்டே ஷேர் பண்ணுங்கள். பிகாஸ் நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வீடே பக்கத்தில் இருக்க மாதிரியே தெரில. ஆனாலும் அங்கே ஒரு சில மக்கள்லாம் ஏறினாங்க இறங்கினாங்க. டிரைவர் ராஜுனோட்ட கேட்டதுக்கு உள்ள காட்டுக்குள்ளெல்லாம் வீடு இருக்குது, அங்கேருந்து மக்கள் வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஒரு இதுன்னு கேட்டிங்கன்னா, எங்கேயுமே வந்து அவங்களுக்கு செப்பரேட்டான ஸ்டாப்லாம் கிடையாதுங்க. அவங்க வந்து கை காட்டுற இடத்துல நிறுத்தி ஏற்றிக்கிறாங்க. அண்டு நம்ம எங்கே சொல்கிறோமோ அந்த இடத்துல இறக்கி விட்றாங்க. அந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடம் பாருங்கள். இப்போ நல்லா கீழே இறங்குது அப்படியே ஃபுல்லாக இறங்கிட்டு அடுத்து கொஞ்சம் தூரத்துக்கு அடுத்து பார்த்திங்கன்னா டக்குன்னு அப்படியே மேலே ஏறுது. அப்படியே இது ரூட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. நெட்டு ரூட்டாகவே பாருங்களேன். இப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஸ்ட்ரைட் ரூட்டாகவே இருக்குது, பள்ளமாகவும் இருக்குது. கொஞ்சம் தூரத்தில் அப்படியே டக்குன்னு மேலே ஏறிடும். ಟಾರ್ಗೆಟ್ ಮಾಡೋದು ಮುಗಿದಲ್ಲಿ ಈಗ ಸೇಫ್ಟಿ ಇಲ್ಲ. ಯಾವ ಮಾರ್ಗ ಬಂದೊಡೆಯುವುದ இந்த இடம் கோபிநாத் ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஆஃபீஸுங்க. இந்த இடத்துல கொஞ்சம் தூரம் போனதே நம்ம கோபிநாத் ஸ்கூல் ரீச் ஆகிட்டோம். அந்த ஸ்கூலோட செவத்தில் பாருங்களேன், சிங்கம், புலி, கரடி, பூனையிலேருந்து எல்லா விலங்குகளோட படமும் வரைஞ்சிருந்தாங்க. அண்டு கன்னட மொழியில் என்னமோ எழுதியிருந்தாங்க. அது எனக்கு சரியாக தெரியல. இது நான் நம்ம நார்மல் பிளேஸில் இருக்கக்கூடிய ஸ்கூல்களில் காம்பவுண்ட் ஃப்ளோரில் எழுதியிருக்கிறத விட அது பார்த்தா கொஞ்சம் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சது. பிகாஸ் அது வந்து ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே இருக்கிறனால அந்த வனவிலங்குகளை பற்றி ஏதோ எழுதியிருப்பாங்க போல். இந்த மாதிரி வேறு ஏதாவது பிளேஸில் கூட இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி ஆர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் வந்து அந்த மாதிரி நான் பார்க்குறேன். இந்த இடம் தாங்க கோபிநாத் ஊர். நம்ம பாலாறுலேருந்து ஒகேனக்கல் போகிற ரூட்டில் வந்தோம்னா வரக்கூடிய ஒரு முதல் பெரிய ஊரும் இந்த ஊர் தான். நம்ம இந்த இடத்துலேருந்து நம்ம ரைட் சைடு தான் நம்ம ஒகேனக்கல் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த கோபிநாத் ஊரில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்ம தமிழ்நாடுகள் தான் நம்ம ஆளுங்க இருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு சேர்ந்த பகுதியாகவும் இருந்திருக்கு. கர்நாடகா பிரிக்கும்போது இது கர்நாடகாவுக்கு சேர்ந்துருச்சு. அண்டு இங்கே வந்து பாஷை தெரியாமல் எப்படி அந்த இடத்துல நம்மளாம் ட்ராவல் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம தயங்க தேவையில்ல. பிகாஸ் எல்லாருமே அந்த இடத்துல தமிழ் பேசுகிறாங்க, தமிழ்நாடு கர்நாடகாலாம் பேசுகிறாங்க, நமக்கு கைடன்ஸ் நல்லா பண்ணுறாங்க. நம்ம மேட்டூர்லேருந்து பாலார் வரைக்குமே ஒரு KSRTC பஸ்ஸில் வந்தோம்.
அதில் வந்து டிரைவர் கண்டக்டர்ஸ் கூட வந்துட்டு இந்த ரூட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சஜஸ்ட் பண்ணி அவங்க நல்லா கைட் பண்ணி நமக்கு வந்து இறக்கி விட்டு போனாங்க. அண்டு இந்த பஸ்ஸில் வந்து இருக்கக்கூடிய ராஜனன் ஆகட்டும் விஜயனன் ஆகட்டும் அவங்கள வந்து நமக்கு நல்லா வந்து கைட் பண்ணாங்க. கொஞ்சம் எனக்கு அது கொஞ்சம் அவங்க கைடன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த பஸ் டிரைவர் ராஜனை பற்றி கொஞ்சம் சொல்லி ஆகணுங்க. ஏன்னா அன்றைக்கி ஒரு 4 மணி நேரம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி நான் அவரோட பஸ்லேயே தான் ட்ராவல் பண்ணோம். நல்லா ஃப்ரெண்ட்லியாக நல்லா பேசிட்டு வந்தார். நல்ல கைடன்ஸும் பண்ணார். என்னென்ன பிளேஸில் இருக்குது என்னென்ன இருக்குன்ட்டு சொல்லி நமக்கு விளக்கங்கள்லாம் சொல்லிட்டு வந்தார். இந்த வண்டி ஒகேனக்கல்லில் ட்ராப் பண்ணிவிட்டு அவங்க ஆலம்பாடின்ட்டு ஒரு கிராமத்து வரைக்கும் போயிட்டு வருவாங்கன்னு சொல்லியிருந்தாரு. போயிட்டு ரிட்டன் நான் ஒகேனக்கல் ஃபால்ஸ் வந்துட்டு தான் நான் போவேன். சுற்றி பார்க்கணும்னு சொன்னார். ஃபைனலாக நம்மளை ஒகேனக்கல் ஃபால்ஸ் இறக்கி விட்டார். இந்த இடத்துல இருக்கக்கூடிய சில இதெல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து பரிசலில் போகக்கூடிய ஒரு பரிசல் இடம் வந்து. அண்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய மீன் கடைகள் அண்டு மளிகை கடைகள் மாதிரி சின்ன சின்ன பெட்டி கடைகள்லாம் நிறைய இருக்குது. பக்கத்தில் கார் பார்க்கிங்கும் அவைலபிளாக இருக்குது. நம்ம இங்கேருந்து நம்ம பரிசலில் அந்த பக்கம் கரைக்கு அருவிக்கு குளிக்கிறதுக்கு போகலாங்க. ஆனால் தற்சமயம் வந்து தண்ணி அதிகமாக வரனால அலோவ் பண்ணுறதில்ல. மற்ற நார்மல் டேஸில் அலோவ் பண்ணுறாங்க. 4 பேர்த்துக்கு 500 ரூபா சார்ஜ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க இங்கேருந்து அந்த கரைக்கு போகிறதுக்கு. ஒன்ஸ் நீங்கள் இந்த ரூட் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருவாடெல்லாம் காய வச்சு கருவாடு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தனால இது எனக்கு உங்களுக்கு காட்டணும்னு தோணுச்சு. அதனால் உங்களுக்கு அந்த இதை எடுத்துக்கிருக்கேன். அண்டு நம்ம ஃபைனலாக நம்ம அந்த இடத்துல பார்த்துட்டு நம்ம ரிட்டன் நம்ம அதே பஸ் வந்து ஆலம்பாடி போயிட்டு ரிட்டன் வந்தாங்க. நம்ம அதே பஸ்ஸில் வந்து அடுத்த பிளேஸ் ட்ரை பண்ண போயிட்டோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை வந்து நமக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிகாஸ் இந்த ரூட்டில் மோஸ்ட்லி யாரும் ட்ரை பண்ணிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ட்ரை பண்ண முடியலனாலும் இன்னொரு நாளைக்கு தண்ணி கம்மியாக வரப்போ கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா என்ஜாய் பண்ணலாம். அண்டு அடுத்து வர வீடியோ பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல்லேருந்து நம்ம ஒரு ஃபாரஸ்ட் ரூட் அண்ட் ஒரு ஹில்ஸ் ஜர்னி ஃபினிஷ் பண்ணி நம்ம ஒரு டெம்பிளுக்கு போக போகிறோம். அந்த ஜர்னி பற்றின வீடியோவாக தான் இருக்கும் அடுத்த வீடியோ. ஸோ அடுத்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தயவு செஞ்சு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட சப்போர்ட்டை பொறுத்து என்னோட அடுத்தடுத்த வீடியோவை உங்களை பெட்டராக உங்களுக்கு காமிக்க முடியும். சரி, நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.